தேவனும் உலக இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய இனி நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். திரும்பவும் இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம தொடர்ச்சியாக இயேசு கிறிஸ்துவினுடைய தெய்வீக தன்மை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடவுள் மனிதனாக இந்த உலகத்திலே வந்தால் நீங்களும் நானும் எதிர்பார்க்கக்கூடிய காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அதே தலைப்புக்குள்ளாக நாம் போவோம். வாங்க போலாம். தேவன் மனிதனாக இந்த உலகத்தில் வந்தால் சராசரி மனுஷனாகிய நாம் அவரிடத்தில் எதிர்பார்க்கிற மிகப்பெரிய காரியம் மனுக்குலத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டு பண்ணுகிற மரணத்தை மேற்கொள்ளுபவராக அவர் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் எதிர்பார்ப்போம். மரணத்தை வென்றவராக, மரணத்தை மேற்கொண்டவராக, கடவுளாக இருந்த அந்த மனிதராக வந்த அந்த நபர் இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போம். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். சரி, வாங்க வேதாகமத்திற்கு நேராக செல்வோம். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? இயேசு கிறிஸ்து தாம் நினைத்ததை, தாம் விரும்பியதை செய்ய வல்லமையுள்ளவராக இருந்தார். இதை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 18வது வசனம் வாசிக்கிறேன். ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளை என் பிதாவிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அவர் எதை பற்றி கூறுகிறார்? அவர் தன்னுடைய ஜீவனை பற்றி கூறுகிறார், தன்னுடைய உயிரை பற்றி பேசுகிறார். என்னுடைய உயிரை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, கொடுத்த உயிரை திரும்பவும் எடுத்துக்கொள்ள, பெற்றுக்கொள்ள எனக்கு அதிகாரம் உண்டு, என்னால் முடியும் என்று சொல்லி தன்னுடைய உயிரை குறித்து அவர் பேசுகிறார், தன்னுடைய மரணத்தை குறித்து பேசுகிறார். வரலாற்றிலே இதுவரைக்கும் அது போன்ற ஒரு விஷயத்தை எந்த மனிதர்களும் பேசுவது கிடையாது. சரி, அவர் வெறும் பேசினாரா? இல்லை, அந்த பேசின வார்த்தைகள் எவ்வாறு நிறைவேறினது? அதையும் நம்ம பார்ப்போம். இரண்டாவதாக, மனித வரலாற்றிலேயே, உலக வரலாற்றிலேயே இதுவரைக்கும் எந்த ஒரு மனிதனும் தான் இறப்பதற்கு முன்பதாக தன்னுடைய உயிரை, தன்னுடைய ஆவியை தன்னுடைய தேவனிடத்தில், தன்னுடைய கடவுளிடத்தில் முழுமையாக ஒப்புவித்து யாரும் இறந்தது கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்து மாத்திரம் அவ்வாறு செய்தார். முழு உலகத்தினுடைய பாவத்தை அவர் தன்னுடைய சிலுவையிலே சுமந்து தீர்த்து தன்னுடைய ஆவியை, தன்னுடைய ஜீவனை பிதாவை நோக்கி அவர் விட்டு அவர் இறந்தார் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வாங்க வசனத்துக்கு நேராக செல்வோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 23வது அதிகாரம் 46வது வசனத்திலே இவ்வாறாக எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு பிதாவை நோக்கி ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி அவர் இப்படியாக ஜீவனை விட்டார் என்று வேதத்திலே சொல்லிருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய கடைசி தருணத்திலே, தன்னுடைய உயிரை விடுகிற தருணத்திலே தன்னுடைய உயிரை முழுமையாக, பரிபூரணமாக தன்னுடைய விருப்பத்தின் பேரில் கடவுளிடத்தில் ஒப்பு கொடுத்ததில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சரி, அடுத்ததாக அவருடைய அடக்கமும் அவருடைய உயிர்த்தெழுதலும். அருமையான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவனுடைய அடக்கம், அவருடைய உயிர்த்தெழுதல் இல்லை என்று சொல்லுகின்ற பல அறிவாளிகளுக்கு, பல அறிவுஜீவிகளுக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. எப்படி சவாலாக இருக்கிறது? இயேசு கிறிஸ்து ஒரு தச்சனாக இருந்தும் அவர் ஐஸ்வர்யவான் வைக்கின்ற கல்லறையிலே, புதிய கல்லறையிலே அவர் வைக்கப்பட்டார் என்றும், பின்பு கல்லறையிலே வைத்தது மாத்திரம் அல்லாமல் அந்த கல்லறையிலே ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்தார்கள் என்றும், கல்லுக்கு சீல் வைத்தார்கள், முத்திரை போட்டார்கள் என்றும், அது மாத்திரமல்ல அந்த கல்லை, அதாவது அந்த கல்லறையை பாதுகாக்க காவலர்களை நிறுத்தினார்கள் என்றும் வேதவசனம் சொல்லுகிறது. நான் வசனத்தை வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க. மத்தேயு 27வது அத்தியாயம் 57வது வசனம், 58வது வசனம், 59வது வசனம், 60வது வசனம் வாசிக்கிறேன். சாயங்காலமான போது இயேசுவுக்கு சிஷ்யனும் ஐஸ்வரமாயிருந்த யோசப் என்னும் பேர் கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து பிலாத்தினிடத்தில் போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். அப்பொழுது சரீரத்தை கொடுக்கும்படி பிலாத்து கட்டளையிட்டான். யோசேப்பு அந்த சரீரத்தை எடுத்து தூயதான மெல்லிய துப்பட்டைகளை சுற்றி தான் கண்மலையில் வெட்டியிருந்த தன்னுடைய புதிய கல்லறையிலே அதை வைத்து கல்லறையின் வாசலில் ஒரு பெரிய கல்லை புரட்டி வைத்து போனான். அப்புறம் நான் வாசிக்கிறேன். அவர்கள் போய் கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைத்து கல்லறையை பத்திரப்படுத்தினார்கள் என்று சொல்லி இங்கே வேதம் நமக்கு பறைசாற்றுகிறது. அருமையான சகோதர சகோதரிகளே, அங்கே இயேசு கிறிஸ்துவனுடைய கல்லறையை பாதுகாத்தார்கள். யாரும் உள்ளே போகாதபடி சீல் வைத்தார்கள், காவல் வைத்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய மரணமானது, அந்த மரணமானது இயேசு கிறிஸ்துவை மேற்கொள்ளாமல் இயேசு கிறிஸ்து மரணத்தை மேற்கொண்டு 3ஆம் நாள் உயிரோடு மரணத்தை ஜெயித்தெழுந்தார் என்று வேதம் நம்மளுக்கு பறைசாற்றுகிறது. இது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தை குறித்தும் உயிர்த்தெழுதலை குறித்தும் அவர் என்ன சொன்னார்? நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அத்தியாயம் 19வது வசனம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார். அவர் தன்னுடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து
இங்கு பேசுகிறார் என்பதால் அடுத்த வசனமே சொல்லுகிறது. சரீரமாகிய ஆலயம் இடித்து போடப்படும், 3ஆம் நாளிலே இந்த சரீரமானது நானே உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். இது மாத்திரமல்லாமல் யோவான் எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரம் 25வது வசனத்திலே என்ன சொல்லுகிறார்? இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லி அவர் தன்னுடைய உயிர்த்தெழுதலை குறித்து தான் இறந்த பின்பு நான் உயிரோடு வருவேன், நான் தான் ஜீவன் என்று சொல்லி அங்கே தீர்க்க தரிசனமாக அங்கு பேசுகிறார். இன்னும் அநேக வசனங்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை குறித்தும் அவர் திரும்பவும் உயிரோடு எழப்போவதாகவும் இயேசு கிறிஸ்துவே தன்னுடைய வாயிலே சொன்னதாக நிறைய வசனங்கள் இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆக மனித வரலாற்றிலேயே உலக வரலாற்றிலேயே உயிர்த்தெழுதல், இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்கிறது. அவருடைய உயிர்த்தெழுதல் மிகவும் வல்லமை உள்ளதாக இருக்கிறது என்று சொல்லி உலக வரலாற்றிலே இருக்கிற சான்றுகளில் ஒன்றாய் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் சான்றாக இருக்கிறது நமக்கு. ஆக இவர் மரணத்தை ஜெயித்தவர், மரணத்தை வென்றவர் இவர் ஒருவரே என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. இனி நாம் இயேசு கிறிஸ்துவனுடைய தெய்வீக தன்மை இன்னும் அதிகமான காரியங்களோடு நம்ம உங்களோடு சந்திக்க இருக்கிறேன். உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். பிரைஸ் தி லார்ட்.